friends, welcome back to my channel Modern Tamilchi. எல்லாரும் சூப்பரா இருக்கீங்க அப்படினு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு இன்ட்ரஸ்டிங்கான vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு கடகடன்னு குக்கிங் வர்க்லாம் மார்னிங்லயே முடிச்சிட்டு கிச்சன், ஃப்ரிட்ஜ் எல்லாமே டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படினு இருக்கேன். ஒரு 4 days கண்டினியூஸா நல்ல வெயில் இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. லஞ்சுக்கு இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போறேன். அதுக்காக நேத்து நைட் தூங்க போகையிலே நான் பருப்பு ஊற வச்சிட்டேன். 1/2 கப் கடலை பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் சேர்த்து நேத்து நைட் ஊற வச்சிருந்தேன். ஸோ இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 டீஸ்பூன் சீரகம், டைஜஷனுக்கு பெருங்காயத்தூள், பூண்டு இருந்ததுன்னா ஒரு 3 பல் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கல. காரத்துக்கு ஒரு 1/2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் இந்த மாதிரி தான் இருக்குது, அதனால் நான் வந்து பிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ க்ளோஸ் பண்ணி இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை. 4 வெங்காயம் மட்டும் இருந்தது. அதில் 3 வெங்காயத்தை எடுத்து சாப் பண்ணிக்கலாம். நான் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்க டைம்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து காஃபி போட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிச்சிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துட்ருக்கேன். காஃபிலாம் குடிச்சிட்டு அகெயின் குக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு இதில் தேங்காயும் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் தேங்காய் உடச்சி கொடுத்துட்டாரு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு 2-3 பல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா தேங்காய் துருவல் ரெடி ஆயிரும். அதில் பாதியை வந்து இதுக்கு சேர்த்துட்டு திரும்பி குழம்புக்கு இதுவே வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு பருப்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டிடலாம். நான் மீடியம் சைஸில் உருட்டியிருக்கேன். ரொம்ப பெரிய சைஸில் உருட்டிட்டோம் அப்படின்னா பருப்பு நடுவுலலாம் ஒரு மாதிரி பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் சைஸில் உருட்டிக்கோங்க. 1/2 கப் பருப்புக்கு 8 உருண்டை கிடச்சிது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகுளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் வெங்காய வடகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காய வடகம் சேர்க்கும் போது குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சாப்பரில் சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வரணும். இந்த வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வதங்கிட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம பருப்பு உருண்டை உருட்டி வச்சோம் இல்லையா, அதை இட்லி தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஸ்டீம் பண்ணிடக்கூடாது. ஒரு 3-4 நிமிஷம் மட்டும் ஸ்டீம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வேக விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பருப்போட டேஸ்ட் வந்து குழம்புல இறங்காது. ஒரு சிலர் டேரெக்டாகவே போடுவாங்க, டேரெக்டாகவும் போடலாம். நான் வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணி தான் போடுவேன். அடுத்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி ஒரு 1.5 தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக வதங்கிடும். ஆல்மோஸ்ட் ஷஷுக்கு ஸ்கூல் டைம் ஆகிடுச்சு. அவனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு தொட்டுக்க தக்காளி ஊறுகாய் செஞ்சிருந்தேன் பாருங்கள், அதுதான் வந்து கொடுக்க போகிறேன். அது வந்து அவரோட மோஸ்ட் ஃபேவரட் ஆகிடுச்சு. எது எடுத்தாலும் வந்து ஊறுகாய் தான் கேட்டு சாப்பிட்றாரு. இரும்பு தோசைக்கல் அப்படிங்கிறதுனால ஆயில் அப்ளை பண்ணி தான் நான் வச்சுருந்தேன். ஸோ திரும்பி யூஸ் பண்ணும்போது லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் தோசை ஊற்றுறேன். இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. அவன் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ளே பருப்பு குழம்பு ரெடி பண்ணிவிடுவேன். லஞ்ச் பாக்ஸ்க்கும் இன்றைக்கி ஷஷுக்கு இந்த குழம்பு தான். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. அடுத்து இதில் குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தம்பிக்கும் சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு காரம் வந்து அப்புறமா கூட எக்ஸ்ட்ரா திரும்பி சேர்த்து கொதிக்க வச்சுக்குவேன். இப்போ நல்லா திக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கொதிக்க விட்டுடுறேன். பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் நேரம் அது நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ஒரு
சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா புளி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நம்ம கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் அந்த பருப்பில் நல்லா அந்த காரம்லாம் இறங்கும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இதில் வந்து நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் வந்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் கடைசியாக சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் 2 பேருக்கு தான் அப்படிங்கிறனால திக்கான கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். 4 டேஸ்க்கு அப்புறம் அகைன் வந்து நல்லா மிஸ்ட்டு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு வெயில் இருந்து தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக ஆஃப்டர்நூன் 12 o'clock மேலே வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஒரே தான் இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இன்னும் 2 டேஸில் ஷஷு ஸ்கூலும் எக்ஸாமும் முடியுது. ஹஸ்பண்ட்க்கும் வந்து லீவ் வருது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2 பேருக்கும் சேமாக லீவ் வருது. அதனால் ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்கோம். கொஞ்சம் லாங் லீவ் தான். அதனால் கிச்சன் வீடெல்லாம் கொஞ்சம் டீப்பாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பி ரிட்டர்ன் வரப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும் வீடு. பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வெளியில் வெயிலில் பேஸ்கெட்டை தூக்கி வச்சுட்டேன். அடுத்து இப்போ கிச்சன் ஃபுல்லாக நீட்டாக நம்ம டீப்பாக க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஈர துணி வச்சு கவுண்டர் டாப்பில் இருக்கிற அந்த தூசி எல்லாத்தையும் வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கார்னரில் ஒரு ஆயில் ஸ்டாண்ட் வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அந்த இடத்துலையும் நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு சோப் போட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்டையும் நல்லா வாஷ் பண்ணி வெளியில் வெயிலில் வச்சுட்டு போகிறேன். கிச்சன் க்ளீனிங்க்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் விம் ஜெல்லில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அது எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஈர துணி வச்சு ஒரு 2-3 டைம் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வச்சு தான் நான் எப்போவுமே கிச்சன் க்ளீன் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க கரப்பாம்பூச்சி தொல்லை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வராது. இன்னுமே நம்ம வீட்டில் அந்த பூச்சி தொல்லைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ பார்த்திங்கன்னா நம்ம டீ சிந்துறது, கீழே ஏதாவது கொட்டுறது, குழந்தைங்க ஏதாவது கீழே சிந்திட்டாங்க அப்படின்னாலும் உடனே வந்து ஒரு ஈர துணி வச்சு வைப் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அந்த இடத்துல சோப் தண்ணியோ இல்லை ஏதோ ஒன்று தொட்டு தொடச்சி எடுத்துருங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொசு இந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கும். கரப்பாம்பூச்சி கூட வராது. ஃப்ளோர் க்ளீனிங்க்கு உப்பு, லைசால், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாப் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா பூச்சி தொல்லை வந்து இருக்காது. அதுவும் இல்லாமல் மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. தரையிலையும் வந்து உங்களுக்கு மஞ்சள் கரையெல்லாம் படாது, லைட்டாக கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணுறதுனால. ஸோ அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டை வாஷ் பண்ணி நான் வெளியில் கவுத்திட்டேன். அந்த ஸ்டாண்டு மேலே இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து கேஸ் ஸ்டவ், கிச்சன் டைல்ஸ், கவுண்டர் டாப் இது எல்லாத்துக்குமே வந்து அதே லிக்விட் போட்டே வந்து ஃபுல்லாக சோப் போட்டு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற கிச்சன் கிளாத் எப்போவுமே நீட்டாக இருக்கணும். நான் அதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். 2 days ஒன்ஸ் இல்லை டெய்லியும் கூட அதை ஃபாலோ பண்ணி கிளாத்ஸ்லாம் நீட்டாக வச்சுக்கோங்க. அப்போது உங்கள் வீடு எப்போவுமே நீட்டாக பளிச்சுன்னு இருக்கும். தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஹேர் மாஸ்க் தான் போட்டிருக்கேன். என்ன ஹேர் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலான என்னோடய ஹேர் கேர் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கெலாம் என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்டாண்டை வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுருந்தேன். அது நல்லாவே வந்து ட்ரை ஆகிடுச்சு. அது மேலே நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அகைன் வந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அதே இடத்துல செட் பண்ணிட்டேன். அடுத்து சிங்க் பக்கத்தில் இருக்கிற கவுண்டர் டாப்பையும் ஃபுல்லாக வந்து சோப் போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ கிச்சன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. விண்டோ கூட நான் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டும் வந்துட்டேன். எப்போவுமே ஏதாவது வீட்டில் டீப் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே அதை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று நம்ம மேலே டஸ்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும்.
அடுத்து இன்றைக்கே வந்து ஃப்ரிட்ஜையும் டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி பண்ண வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வெயில் வந்து மதியத்துக்கிட்ட நல்லா வந்தது. சரி ஒரே தான் வாஷ் பண்ணிடலாம், காயும் வந்து உள்ளே எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த 2 டேஸ்க்குள்ளே நான் வந்து வாஷ் பண்ணி வச்சாதான் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே அப்புறம் ஃப்ரிட்ஜே நாறி போய்டும். அதனால் வந்து இப்போவே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா உள்ளே வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே கிடையாது, வெறும் தக்காளியும் பீட்ரூட்டும் மட்டும்தான் இருக்குது. அது போக பால், மாவு இதெல்லாம் மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் பொருள் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு ஃபுல்லாக இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சு டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேட்ஸ் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வச்சுருக்க அந்த மேட்டையும் வந்து வாஷ் பண்ணி வெளியில் வச்சிடலாம். எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது கொட்டுச்சு அப்படின்னா அதை வந்து உடனே தொடச்சி எடுத்துடணும். அதுபோல் இந்த மாதிரி மேட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது கொட்டுச்சு அப்படின்னா வந்து அதை மேட்டை மட்டும் வெளியில் எடுத்து நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி உள்ளே வச்சிடலாம். இன்னொன்று, அந்த மேட் போடுறதுனால இந்த கிளாஸில் வந்து ஸ்க்ராட்ச் விழுகாமல் ரொம்ப நாளைக்கு பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி தான் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது தேவையில்லாதது உள்ளே இருந்துச்சுன்னா அதை எடுத்து வெளியே வச்சுருவேன். ஸோ ஏதாவது அழுக்கு டஸ்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து உடனே தொடச்சி விட்டுருவேன். ஸோ அப்போ பார்க்குறதுக்கு எப்போவுமே நமக்கு ஃப்ரிட்ஜ் நீட்டாக தான் இருக்கும். நடுவில் இருந்து அந்த 3 கிளாஸ் அதோட மேட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டேன், வெளியில் கவுத்திட்டு வந்துடுறேன். அது போக கீழே இருக்கிற அந்த வெங்காய பேஸ்கெட் இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வாஷ் பண்ணி காய வச்சுட்டு வந்திருக்கேன். ஃப்ரிட்ஜோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வெளியே வச்சுட்டேன். சைடில் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. ஏன்னா போன வாரம் தான் அது எல்லாத்தையுமே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சேன். ஏன்னா அந்த டைம் நல்லா மழை இருந்தது. க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சேன். அதனால் நடுவில் இருக்கிற சென்டர் பார்ட் மட்டும் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிடுறேன். கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு, பூஜா ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வந்து கிளாத் வந்து பார்த்திங்கன்னா கர்ச்சீஃப் மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கேன். எல்லாமே செட் ஆஃப் 6 வந்து நான் கடையில் வாங்கினது. ஸோ ஒரே மாதிரி கிளாத்தாக இருக்குன்னு நினச்சிட வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவுட்டர் சைடும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஃப்ரிட்ஜு உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வாட்டரில் லெமன் வந்து ஒரு 1/2 லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து தான் வந்து ஃபுல்லாக நான் தொடச்சி விட்டுருக்கேன். லெமன் வாட்டரில் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜு நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். எல்லாமே தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் ஈரம் இருந்தது, அதனால் டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டேன் வெளிப்பகுதியெலாம். ஃப்ரீஸில் வந்து ஐஸ் க்யூபு ப்ளஸ் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அதையும் இந்த 2 டேஸ்க்குள்ளே முடிச்சுட்டு தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். ஸோ இப்போ எல்லா கம்பார்ட்மெண்ட்டையும் கரெக்டாக வந்து அடுக்கி வச்சு ரெடி பண்ணிடுறேன். ஃபைனலாக வெஜிடபிள் பேஸ்கெட்டும் அடியில் ஆனியன் பேஸ்கெட்டும் வந்து காயாமல் இருந்தது. ஸோ அதுவும் வந்து ஃபைனலாக காஞ்சதுக்கப்புறமா இதையும் வந்து செட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியே வேறு ஒரு vlogல நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.